இது ஒரு ஆர்ட்டு. நம்ம வுட்டு சிப்பு வந்து இந்த பாருங்க இந்த மாதிரி மேலே கீழே மேலே அம்மா வச்சு இது ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து டிசைனுக்கு ரொம்ப ரொம்ப மண்டை வச்சுப்போம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி ட்ரையாங்கிள் இந்த ஷேப் பாருங்கள். இந்த ஷேப்பே வந்து இப்படி அப்படியே மாற்றி வச்சு இதுவும் ஒரு டிசைன் ஆர்ட். இது எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். நான் தள்ளி காமிக்கிற வியூ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது என்ன வரைஞ்சாங்களா இல்லை பெயிண்டிங் பண்ணாங்களா இல்லை என்ன பண்ணாங்கன்னு தெரியலையே, இவ்வளோ நல்லா இருக்கே அப்படின்னு பார்த்தா நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட் வுட்டை தான் வந்து இந்த மாதிரி ஒரு டிசைனில் போட்டு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். ஸ்கொயர், ட்ரையாங்கிள், அந்த மாதிரின்னு. எனிதிங் பிளாக் வந்து ரொம்ப பிளாக் அண்ட் ரெட், எல்லோ இந்த காம்பினேஷன் வந்து எப்போவுமே ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும். அந்த எல்லோ கலர் பாருங்கள், அது மாதிரி சந்தன கலர், ஆரஞ்சு, பிளாக். ஆரஞ்சு வந்து எப்போவுமே எல்லா சீசனுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபால் சீசன் மட்டும் இல்லை, அது சந்தன கலர். பிளாக்கில் எந்த டிசைன் எடுத்தாலும் அழகாக இருக்கும். இது வெறும் வீட்டில் தூக்கி போடுற வேஸ்டான வுட்டை தான் வந்து இது ஒரு அழகாக பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது ஒரு போர்டில் அடிச்சுட்டு இந்த மாதிரி பண்ணி நெயில் பண்ணிட்டு ஒட்டிட்டாங்க. அது ஆக்சுவலாக ஒட்டிட்டு இதை வந்து வாலில் ஹேங் பண்ணியிருக்காங்க. நேராக பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம ஃபோட்டோ எடுத்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சைடும் காமிக்கிறேன். இந்த வுட்டு மெலீஸ் வுட்டு எடுத்து அந்த மாதிரி வச்சு நீங்கள் இஷ்டத்துக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி வந்து ஒட்டிக்கலாம். அந்த மாதிரி ஒட்டும் போது பார்க்க அழகாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.